இன்னைக்கு நான் ஃபிஷ் பொளிச்சது எப்படி செய்யணுன்றதை பற்றி காட்ட போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை நாங்கள் பார்க்கலாமா? இதுக்கு தேவையான பொருட்கள் வவ்வால் மீன்னு சொல்லுவாங்க. இதை வவ்வால் மீன் வாங்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தலையை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தனியாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு விழுது, கறிவேப்பிலை, தயிர், மஞ்சள் தூள், இது வந்து காஷ்மீர் சில்லி, அதுக்கப்புறமா வாழை இலை, சால்ட்டு, எலுமிச்சைப்பழம், ஆயில், இதில் வந்து பெப்பரும் சீரகமும் சேர்த்த தூள் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை எப்படி நம்ம மசாலா போட்டு ஊற வைக்கலான்றதை பற்றி என்ன மசாலா போடணுன்றதை காட்ட போகிறேன். மஞ்சள் தூள் சிறிதளவு, தனியாத்தூள் 2 ஃபிஷ் எடுத்துருக்கேங்க. அதுக்கு தேவையான மசாலாவை போட்டுக்கோங்க. இதை பாருங்கள், தனியாத்தூள், இது மிளகாய்த்தூள். இது நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகாய்த்தூளே போடலாம். அப்புறமா காஷ்மீர் மிளகாய்த்தூள், இதுவும் நம்ம வீட்டில் ரெடி பண்ணது தாங்க. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது, இதில் நான் ஜீரகத்தூளும் மிளகுத்தூளும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. இது ரெண்டுமே ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் தயிர், அதுக்கப்புறமா எலுமிச்சைப்பழ ஜூஸ், ஒரு எலுமிச்சைப்பழ ஜூஸ் எடுத்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு 2 ஹவர் ஊற வைக்கணுங்க நாங்கள். அதுக்கப்புறமா கொஞ்சமாக சால்ட் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஆயில் இந்த ஃபிஷ்லேயே ஆல்ரெடி இருக்குங்க. நம்ம அதிகமாக ஆயில் போட போகிறதில்ல, கொஞ்சமாக ஆயில் இதிலே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கறிவேப்பிலை, கொத்தமல்லி, இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஃபிஷ்குள்ளே நிறைய இதை வந்து நம்ம நடுநடுவில் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிஷ்குள்ளே எல்லாமே ஃபுல்லாக மசாலா நல்லா போகணுங்க. பாருங்க, இந்த மசாலா வந்து நல்லா இதுக்குள்ளே போகிற மாதிரியும் வச்சுடுங்க கொஞ்சம். பாருங்க, இந்த மசாலாவை நாங்கள் நல்லா தடவிட்டோம். இப்போ என்ன பண்ணணும்னா
ஒரு கத்தி எடுத்துட்டு கொஞ்சம் ஹோல்ஸாக போட்டு விட்டுருங்க இதை. ஏன்னா மசாலா நல்லா உள்ளே போகுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லியை இதுக்குள்ளே வச்சுடுங்க. கொத்தமல்லியும் கருவேப்பிலையும். அதே மாதிரி இன்னொரு ஃபிஷ்லேயும் கொத்தமல்லி கருவேப்பிலை ரெண்டுமே நல்லா உள்ள மசாலா போகிற மாதிரி வச்சுட்டு இதை ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. 2 மணி நேரம் கழித்து நம்ம வாழையில எடுத்து அதில் எப்படி பண்ணுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம மேரினேட் பண்ண ஃபிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஊறி பாருங்கள், மசாலாலாம் உள்ளே போயிட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எப்படி வாழையில் போட்டு க்ளோஸ் பண்ணி தவால வைக்கணுன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேங்க. இந்த வாழையில எடுத்துக்கிட்டு பாருங்கள், ஒரு பெரிய வாழையில எடுத்துக்கோங்க. அதில் இந்த ஃபிஷ்ஷை நல்லா இப்படி வச்சுட்டு அதில் இருக்கிற கொஞ்சம் மசாலாவையும் நம்ம ஃபிஷ் மேலே நல்லா தடவிக்கலாங்க. தடவிக்கிட்டு பாருங்கள், இதை நம்ம க்ளோஸ் பண்ணுறோம். இதை பாருங்கள், இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுலேயே நார் இருக்கும் இல்லைங்களா சைடில் வந்தது, இல்லைன்னா நீங்கள் ஒரு கயிறு அந்த மாதிரி எது இருந்தாலும் நீங்கள் கட்டிக்கலாம். நான் இந்த நாரையே யூஸ் பண்ணிக்கிறேங்க. பாருங்கள், நல்லா முடி போட்டுருங்க. பாருங்க, நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. இதை அப்படியே எடுத்து தவால வச்சு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அதே மாதிரி இன்னொரு ஃபிஷ்ஷையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி ஒரு வாழையில எடுத்துட்டு பாருங்கள், ஃபிஷ்ஷை வச்சுட்டு நல்லா அதுக்கு மேலே இருக்கிற மசாலாவையும் நல்லா தடவிடுங்க. தடவிட்டு இதை இப்படியும் நம்ம க்ளோஸ் பண்ணலாம். சரிங்களா? பண்ணிவிட்டு பாருங்கள், அதே மாதிரி கட்டிடணுங்க. பாருங்க, கொஞ்சம் டைட்டாகவே கட்டுங்க. இப்போது இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். தவாவை நல்லா சூடு பண்ணிவிட்டு இதை நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ரெடி பண்ணி வச்சுருக்க ஃபிஷ்ஷை தவா நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் வைக்க போகிறோம். தவா நல்லா சூடாயிடுச்சுங்க. அதில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா இந்த ஃபிஷ்ஷை தவா மேலே இதை நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுடுங்க. ஸ்டவ்வில் லோ ஃப்ளேமில் வச்சு
இதை இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இப்படி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம்னா ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு திருப்பி போடணுங்க. ஒரு சைடு ஃபிஷ் வந்து நல்லா வெந்துட்டுருக்கும். நாம் என்ன பண்ணணும்னா இந்த ஃபிஷ்ஷை திருப்பி போடணுங்க. ஒரு சைடு நல்லா வெந்திருக்கு, இன்னொரு சைடு அதே மாதிரி மூடி வச்சுக்கலாங்க. அது ரெடி ஆகிட்ட பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபிஷ்ஷு நல்லா ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணணும். ஃபிஷ் நல்லா ரெடி ஆகிடுச்சுங்க. இதை இப்போ நம்ம கட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம். வாவ், சூப்பரான ஃபிஷ் பொரிச்சது ரெடி ஆகிடுச்சிங்க. இதை சாப்பிட்டு டேஸ்ட் பண்ண வேண்டியதான். வீட்டில் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். தேங்க்யூ.